நூல் அறிமுகம். கவித்துளி மாற்றுத்திறனாளிகளின் குறுஞ்செய்தி குறும்பாக்கள் தொகுப்பு நூல். நூலாசிரியர் கவித்துளி குமார். தமிழகம் முழுக்க உள்ள 200 மாற்றுத்திறனாளி படைப்பாளிகளின் ஹைக்கூ கவிதைகளை தொடர்ந்து 600 நாட்களாக வெளியிட்டு வந்த கவித்துளி SMS எனும் குறுஞ்செய்தி இதழில் இருந்து 37 மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்து ஒவ்வொரு படைப்பாளிக்கும் 7 ஹைக்கூ கவிதைகள், சுய விபரம் மற்றும் முகவரியுடன் உருவாக்கப்பட்ட ஹைக்கூ தொகுப்பு நூல். சேலம் வாசகன் பதிப்பகத்தின் வெளியீடு. தமிழ் மொழியில் வெளிவந்த முதல் மாற்றுத்திறனாளிகளின் ஹைக்கூ தொகுப்பு நூல் கவித்துளி என்பது இந்நூலின் பெருமை. தொகுப்பாசிரியர், படைப்பாளிகள், கவிதைகளுக்கு கோட்டோவியம் வரைந்தவர், வெளியிட்ட பதிப்பகம் என அத்துணை நண்பர்களும் மாற்றுத்திறனாளிகள் என்பதே கவித்துளி நூலின் தனிச்சிறப்பு.